வணக்கம், இது அகேஷ் கிச்சன். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான இறால் வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக பட்டை சேர்க்குறேன். பட்டை கொஞ்சம் பொரியட்டும். பட்டை நல்லா பொரியட்டும். பட்டை இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. நாம் இப்போ கொஞ்சம் இந்த தாளிப்பு வடாகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இந்த வறுவலுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக. வடகம் நல்லா பொரியட்டும். நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்க்குறோம். தக்காளியும் சேர்த்து இதோட வதக்கி விடுறோம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை இப்போ இதோட சேர்க்குறேன். நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு இறால் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதோட இதை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்குறேன். நல்லா வதங்கட்டும். நான் இதோட இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஏன்னா இறாலோட உருளைக்கிழங்கு சேர்க்கும் பொழுது அந்த வறுவல் சூப்பராக இருக்கும். அதுக்காக சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு இது வேகட்டும். இப்போ நான் இதோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நான் அடுத்தது மிளகாய்த்தூள், மல்லி சேர்த்த மிளகாய்த்தூள் தான் இது. 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அடுத்தது தேங்காய் கொஞ்சமாக சேர்க்குறேன். இதில் சோம்பு வெங்காயம் சேர்த்து அரைச்ச தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இல்லை இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். இறால் ரொம்ப அதிகமாக வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது, ஜவ்வு மாதிரி இருக்கும். அதனால் அது கரெக்டான பதத்தில் வெந்தால் தான் இறால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா மசாலா ரெடியாகி வந்திருக்கு. நமக்கு நல்லா அந்த ரோஸ்ட் மாதிரி ஒரு முறைன்னு ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். தண்ணியெல்லாம் நல்லா இது பண்ணி கரெக்டான இதுக்கு வந்திருக்கு பாருங்கள். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இறால் வறுவல் இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்பைசியான சூப்பரான வறுவல். நம்ம இதை இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாம்பார் சாத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.